हेलो फ्रेंड्स नमस्ते वेलकम टू रमणी सिंधी सो इनकी वीडियो ना पाकपो प्राथमिक लेसन पाकपो सो प्राथमिक इतव पातर अब पाती बोधिनी फर्स्ट पार्ट वो पाती बोधिनी अब इतव नम्बर फाइव लेसन पातर सो इनकी नम्बर पाकपो पाच लेसन नंबर सिक्स सो इन पाकल सो इत वो अब पाती एक्शन वर्डा वर्ब जाकालरे अना वो अब ता अब ना उलरे ग्रामर क्लास सिंपल प्रेसेंटेंस अब वो जाता अब पोगिरान राजू जाता है राजू पोगिरान अब ओके इंग्लिश अब जीओईएस गोस सिंपल प्रेसेंट ओके राजू पोगिरान सो इत पड़ी तक वो इला सेन्टेंसू वो सो एक्शन वर्ड एल सिंपल प्रेसेंट बेस पड़ी तक वो सो अना सेन्टेंस अब नम पाकलवा सो फर्स्ट वन भूपाल काता है भूपाल सापिडुगिरान ओके सो इंग्लिश अब सिंपल प्रेसेंट वो भूपाल ईट्स ओके भूपाल ईट्स अब भूपाल क्या काता है भूपाल एन्ना सापिडुगिरान आम काता है मांबळम सापिडुगिरान आम अब मैंगो मांबळम मांबळम सापिडुगिरान रहीम गेंद खेलता है रहीम पंद विलையாடுகிறான் गेंद அப்படினா என்னன்னா பால் ஓகேங்களா பந்து கேல்னா விளையாடுறதுன்னு அர்த்தம் சோ இந்த இடத்துல கேல்தா அப்படினு கொடுத்திருக்காங்க சோ விளையாடுகிறான் அப்படினு அர்த்தம் சோ பிரசன்ட்ல இருக்கு சோ சிம்பிள் பிரசன்ட்ல இருக்கு ஓகேங்களா இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படினா ரஹீம் ப்ளேஸ் அ பால் சோ ப்ளேஸ் P L A Y S சோ இங்கிலீஷ்ல எல்லாமே ஆக்சன் வேர்ட்ல வந்து சிம்பிள் பிரசன்ட்ல என்ன வரும்னா எஸ் னு வரும் இல்லீங்களா சோ அத தான் நம்ம ஹிந்தில வந்து தா அப்படிங்கறத வந்து போடுறோம் பீட்டர் பாட் படுதா ஹே பீட்டர் பாடம் படிக்கிறான் பாட் அப்படினா லெசன் பாடம் ராஜூ ஸ்கூல் ஜாதா ஹே ராஜூ பள்ளிக்கூடம் போகிறான் रवि घर जाता है रवि वीटर्क पोगिरान मैदान में दो लड़के हैं मैदान तिल इरंड पयेंगल इरिकिरार्गल सो टू बॉयज इन प्ले ग्राउंड अब ओके वे रवि और करीम है रवि मत्रुं करीम सो रे बॉयसा सो नेम कुछ दे और रवि अंड करीम वे क्या करते हैं அவர்கள் என்ன செய்கிறார்கள் வே கேம் கேல்தி ஹம் அவர்கள் பந்து விளையாடுகிறார்கள் பூபால் क्या करता है பூபால் என்ன செய்து கொண்டிருக்கிறார் சோ இந்த இடத்துல கர்த்தாக்கு என்ன வரும் கர் அப்படினா வந்து செய்வது டு அப்படின அர்த்தம் சோ கர்த்தா அப்படினா செய்கிறார் அப்படின அர்த்தம் இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படினா டஸ் ஓகேங்களா सो भूपाल मैदान में खेलता है भूपाल मैदान तिल विलையாடுகிறான் रवि और करीम कहाँ खेलते हैं रवि मत्रुं करीम एंगे विलையாடுகிறார்கள் रवि और करीम भी मैदान में खेलते हैं रवि मत्रुं करीम कूड़ मैदान तिल विलையாடுகிறார்கள் सो இந்த இடத்துல வந்து பி வந்திருக்கு பி நான் என்ன சொல்லிருக்கேன் also ஓகேங்களா அவர்களும் அப்படின அர்த்தம் सो नेक्स्ट वन पारंगं अध्यापक आते हैं आसि वरिगिरार वरिगिरार अदर प्रेजेंट सिंपल प्रेजेंट आ सोनेंगे वरिगिरार वे क्या लाते हैं अवर एन्ना कोंडु वरिगिरार ला अबडीना ब्रिंग ओकेंगला अवर एन्ना कोंडु वरिगिरार वे किताब लाते हैं अवर पुस्तकम कोंडु वरिगिरार पिताजी कहां जाते हैं अप्पा एंगु पोगिरार सो पिताजी ना अप्पा अप्पा एंगे पोगिरार पिताजी बंगलूरु जाते हैं अप्पा बैंगलूर पोगिरार सो बैंगलूर अप्पडिन्रद हिंदी वंद बंगलूरु अप्पडिन कुड़तिरुपांग ओके ला हिंदी ला सोल्लुम बोधु बंगलूरु अप्पडिन वरु सो नेक्स्ट वन पारुंग हम पढ़ते हैं नांगल पढ़िक्किरोम हम हिंदी पढ़ते हैं नांगल हिंदी पढ़िक्किरोम हम रोज हिंदी पढ़ते हैं नांगल दिनमुम हिंदी पढ़िक्किरोम सो रोज अबडिना डेली अबडिना अर्थम ओकेंगला हम स्कूल में रोज हिंदी पढ़ते हैं नांगल पल्लिकूडत्तिल दिनमुम हिंदी पढ़िक्किरोम
यहाँ सब लड़के हिंदी पढ़ते हैं, इंगे एल्ला पय्यन्गलुम सिरुवर्गलुम हिंदी पढ़िक्किरार्गल। सो इंद इडत्तुल सब अप्पडिनु कोडुत्तुरुंगा, सबना वंदु ऑल एल्लारुम अप्पडिनु अर्थम। ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் வந்து உங்களுக்கு லெசன் நம்பர் சிக்ஸில் இருக்கு. ஸோ இதில் என்னென்ன மீனிங்ஸ் இருக்குது, நம்ம புதுசாக இல்லை என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்றது இங்கே வந்து வேர்ட்ஸில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஆம் நா மேங்கோ மாம்பழம், கேந்த் பால் பந்து, கேல் பிளே விளையாடுவது, ஜா கோ போ, ரோஜ் டெய்லி தினமும், சப் ஆல் எல்லாரும். ஸோ இந்த வேர்ட்ஸ் தான் வந்து நம்ம இந்த லெசன்லேருந்து நியூவாக கற்றுக்கின வேர்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ சப்தாத் மீனிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அகெயின் சொல்கிறேன், இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் பாட்டுக்கு வராது, பட் இருந்தாலும் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் படிக்கும்போது. ஸோ இதில் என்னென்ன க்வெஷ்சன்ஸ் இருக்குது, அபியாஸ் எக்ஸசைஸ் என்ன இருக்குது பாருங்கள், ஒன் வேர்ட் ஆன்சர் இருக்கும். அதே போல் இதுலேயும் மூணு க்வெஷ்சன் தான் இருக்குது. ஸோ என்னென்ன ஆன்சர்ஸ் அப்படின்றத பார்க்கலாங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், பூபால் கியா காத்தா ஹை, பூபால் என்ன சாப்பிடுகிறான். ஸோ இதுக்கு நம்ம என்ன பார்த்தோம், பூபால் ஆம் காத்தா ஹை, இந்த இடத்துல வேர்ன் கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன போடணும் அப்படின்னா பூபால் அப்படின்னு போடணும். ஓகேங்களா? ஸோ பூபால் மாம்பழம் சாப்பிடுகிறான். ஸோ உங்களுக்கு ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து பேக் சைடில் பேஜ் நம்பர் 187 இருக்கும், பட் இங்கேயே வந்து நான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் சொல்லணும் அப்படின்றதுனால நான் இங்கே சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ பூபால் கியா காத்தாகன்னு கேட்டால் பூபால் ஆம் காத்தாக எழுதுங்க, வேர்ன் போடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ரவி ஒரு கரீம் கஹான் கேள்வி ஹே, ரவி மற்றும் கரீம் எங்கே விளையாடுகிறார்கள். ஸோ எங்கே பார்த்தோம் நம்ம, இதோ இருக்க பாருங்கள், ரவி ஒரு கரீம் மைதானமே கேள்வி ஹே. ஸோ இந்த இடத்துல நம்ம பி போடக்கூடாது, அவர்களும். ஸோ இந்த இடத்துல தேவையில்லை, இங்கே கண்டினியூவேஷனுக்காக இங்கே அவர்களும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு என்ன க்வெஸ்சன், ரவி அண்ட் கரீம் எங்கே விளையாடுகிறார்கள், ரவி ஒரு கரீம் மைதானமே கேள்வி ஹே, மைதானத்தில் விளையாடுகிறார்கள், அவ்வளோதான் வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பிதாஜி கஹான் ஜாத்தே ஹே, அப்பா எங்கே செல்கிறார். ஸோ என்ன பார்த்தோம் அதுக்கு நம்ம, பிதாஜி பெங்களூரு ஜாத்தேஹம், அப்பா பெங்களூர் போகிறார். ஸோ இவ்வளோதான் வந்து நமக்கு சிக்ஸ்த் லெசனில் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சின்ன சின்ன வேர்டிங்ஸ். அந்தந்த லெசனை அப்பப்போ நீங்கள் படிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமில் வந்து ரிவைஸ் பண்ணால் மட்டும் போதாதே ஈஸியாக இருக்கும். மெயின் திங் வந்து தயவு செஞ்சு யாரும் பயஹேட் பண்ணாதீங்க, மீனிங்ஸை புரிஞ்சு படிங்க. அப்போ உங்களுக்கு பயஹேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியமே இருக்காது. ஸோ வந்து மீனிங்ஸ் புரிஞ்சு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது பிராத்மிக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஜஸ்ட் பேசிக் ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த சிம்பிள் சென்டென்ஸ் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ தேவையான ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் வந்து நான் போடுற மற்ற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிராத்மிக் மட்டும் கிடையாதுங்க, நான் ஸ்போக்கன் ஹிந்தி அண்ட் பேசிக் ஹிந்தி கான்செப்ட்ஸ்க்கான வீடியோஸும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா வந்து மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? தேங்க்யூ.